Hi guys, Assalamu alaikum. Welcome to SL Lady Boss Kitchen. இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிறது ஸ்ரீலங்கன் ஃபேமஸ் ட்ரெடிஷ்னல் ஸ்டைல் வட்லாப்பம் ரெசிபி. ஸோ வாங்க எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். வட்லாப்பம் செய்கிறதுக்கு தேவையான மெயின் இன்க்ரீடியன்ஸில் ஒன்று தான் கருப்பட்டி. ஸோ கருப்பட்டி எடுக்கக்கோல கித்துள் கருப்பட்டி எடுத்தீங்கன்னு சொன்னால் அதோடய ஃப்ளேவர் நல்லாவே இருக்கும். கித்துள் கருப்பட்டியை பொறுத்த வரையில் வெளியே வச்சிங்கன்னு சொன்னால் லைட்டாக மேலால் கசிஞ்சு வரும். சீனி கருப்பட்டியாக இருந்தால் அந்த மாதிரி ஆகாது. அண்ட் நான் இன்றைக்கு எடுத்திக்கிறது 1 kg கித்துள் கருப்பட்டி. ஸோ இதுக்கு 20 முட்டை தேவைப்படும். ஸோ ஃபர்ஸ்ட் நாங்கள் கருப்பட்டியை சின்னதாக கட் பண்ணி எடுக்கணும். கட் பண்ண கஷ்டமெண்டா நல்லா இடித்து எடுத்துக்கோங்க. ஸோ அதை மெல்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ ஒரு பேனில் 1/2 கப் ப்ரௌன் சுகர் சேர்த்திக்கிறேன். இதை நல்லாவே லோ ஃப்ளேமில் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் கேரமலைஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது கூட 1/2 கப் சுடு தண்ணி சேர்த்து கரைச்சிக்கொள்ளணும். அண்ட் தென் எகெயின் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இது கூட நாங்கள் கட் பண்ணி வச்சுக்கிற 1 கிலோ கருப்பட்டியையும் சேர்த்துக்கொள்ள போகிறோம். கருப்பட்டி நல்லா கரையும் வரைக்கும் லோ ஃப்ளேமில் வச்சு மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். நாங்கள் சுகர் சேர்க்குற காரணம் என்னென்னா வட்லாப்பத்துக்கு ஒரு நல்ல கலரை கொடுக்கும். அண்ட் தென் அந்த ஸ்வீட்னஸை கொஞ்சம் தூக்கி கொடுக்கும். ஸோ அதுக்காக தான் சுகர் கொஞ்சமாக சேர்த்துக்கொள்கிறோம். அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா கருப்பட்டி நல்லா கரைஞ்சி இந்த மாதிரி லிக்விட் கன்சிஸ்டன்சிக்கு வந்திக்குது. இது பாயில் ஆகணுமெண்டெல்லாம் தேவையில்லை. இந்த மாதிரி கரைஞ்சி வர போக்கல இது கூட ஒரு 10 ஏலக்காவை தட்டி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு துளி உப்பு சேர்த்துக்கோங்க. எந்த ஸ்வீட் செய்கிறதா இருந்தாலும் ஒரு துளி உப்பு சேர்க்குறதால அந்த ஸ்வீட்னஸ் நல்லாவே எடுத்து காட்டும். அண்ட் இப்போ இது கூட 1 கப் நல்ல திக்கான தேங்காய் பால் சேர்த்துக்கொள்ளணும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த லிக்விட் நல்லா ஆறும் வரைக்கும் நாங்கள் வெயிட் பண்ணணும். அண்ட் இப்போ இதை ஒரு சைடில் வச்சுட்டு நாங்கள் வட்லாப்பத்துக்கு தேவையான முட்டையை உடைச்சி எடுத்துக்கொள்வோம். ஸோ நான் 1 kg ஜாகரி எடுத்திக்கிறேன். அதுக்கு 20 முட்டை எங்களுக்கு தேவைப்படும். ஒரு பெரிய பால் ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் முட்டையை ஒவ்வொன்றா உடைச்சி ஒரு சின்ன பவுலில் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த பெரிய பவுலில் சேர்த்துக்கோங்க. சப்போஸ் ஏதாச்சும் கெட்டு போயிட்டு இருந்துச்சுன்னு சொன்னால் உங்களுக்கு அதை அங்கேருந்து ரிமூவ் பண்ணிடலும். இதே நீங்கள் டிரெக்டாக இந்த பெரிய பவுல்லே உடைச்சி போட்டிங்கன்னு சொன்னால் மற்ற முட்டைகளும் வேஸ்ட் ஆகிடும். ஸோ இதே மாதிரியே நீங்கள் எல்லா முட்டைகளையும் உடைச்சி பார்த்து சேர்த்துக்கோங்க. இருபது முட்டையும் உடைச்சி எடுத்துட்டோம். ஸோ இந்த மாதிரி இடைக்கிட ஒயிட் கலரில் இருக்கும். அதை ரிமூவ் பண்ணிடுங்க. ஸோ அந்த வட்லாப்பத்தில் வரக்கூடிய அந்த முட்டை ஒரு மாதிரி ஸ்மெல் ஒன்று வரும். இதை நாங்கள் எடுக்கிறதால அந்த ஸ்மெல் வராது. அண்ட் இப்போ நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கொள்ளணும். ட்ரெடிஷ்னல் வேயில் செய்கிறதா இருந்தால் இதை கையால் தான் பீட் பண்ணுவாங்க. வட்லாப்பம் அடிக்கிறேன்டா கையால் அடித்தா தான் அதோட டேஸ்ட் நல்லா இருக்குமென்னு சொல்லி. ஸோ உங்களுக்கு அது கம்ஃபர்டபுளாக இருந்தால் கையால் அடித்து எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஹேண்ட் விஸ்கர் ஒன்று யூஸ் பண்ணுறேன். அண்ட் நாங்கள் செஞ்சு வச்சுக்கிற அந்த ஜகரி நல்லா ஆறிட்டு இப்போ அதை இந்த முட்டை கூட சேர்த்துக்கொள்ளணும். இது கூட ஃபியூ ட்ராப்ஸ் வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. அண்ட் இப்போ இதை நாங்கள் மிக்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ இதை எலக்ட்ரிக் பீட்டர் எதுவும் யூஸ் பண்ண தேவையில்லை. நார்மலாக ஹேண்ட் விஸ்க் இல்லைன்னா கையாலேயே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளலும். அதே மாதிரி ஒரு பெரிய கண்டெய்னராக இருந்தால் ஈஸியாக பீட் பண்ணி எடுக்கலும். ஸோ நானும் ஒரு பெரிய கண்டெய்னருக்கு மாற்றியே பீட் பண்ணினேன். ஸோ இது ஒரு 15 to 20 மினிட்ஸ்க்கு மட்டும் இந்த மாதிரி நுரவார அளவுக்கு பீட் பண்ணி எடுத்தீங்கன்னா போதும். அண்ட் இப்போ இதை நாங்கள் ஒரு ஸ்ட்ரெயினரில் வடித்து எடுத்துக்கொள்ளணும். ஸோ நாங்கள் சேர்த்திக்கிற ஏலக்காய் கருப்பட்டியில் இருக்கக்கூடிய சாண்ட் பார்ட்டிகல்ஸ் இது எல்லாத்தையுமே இப்படி செய்கிறதால ஃபில்டர் பண்ணி எடுத்துடலும்.
நாங்கள் வடிகட்டி எடுத்த பிறகு இந்த மாதிரி மேலால் நுரை வந்திக்கும். இந்த நுரையை 7 அளவுக்கு ரிமூவ் பண்ணிடணும். அண்ட் இப்போ நான் காட்ட போகிறது 2 மெத்தடில் வட்டலாப்பத்தை அவிச்செடுக்கலாம். ஒன்று அவனில் பேக் பண்ணுறது, அடுத்தது ஆஸ் யூஷுவல் ஸ்டீம் பண்ணி எடுக்கிற மெத்தட். ஸோ ஒரு பெரிய பேக்கிங் ட்ரே எடுத்திக்கிறேன். அதில் பேக்கிங் ட்ரே முக்கால்வாசி வரும் வரைக்கும் இந்த லிக்விடை ஊற்றிக்கொள்ளணும். ஏனென்னா முட்டை வேக போக்கில் கொஞ்சம் பொங்கி வர சான்சஸ் இருக்குது. ஸோ முக்கால்வாசிக்கு ஊற்றிக்கோங்க. அதே மாதிரி பேலன்ஸ் சீக்கிரத்தை நான் ஸ்டீம் பண்ணுறதுக்கு இன்னொரு பவுலுக்கு ஊற்றி எடுத்துக்கிறேன். இப்போ இதை ஃபாயில் பேப்பரால் கவர் பண்ணிக்கொள்ளணும். மீன்வாயில் அவனை ப்ரீஹீட் பண்ணிக்கோங்க ஒரு 10 மினிட்ஸ்க்கு. ஸ்டீம் பண்ணுறதா இருந்தால் சுடு தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுக்கொள்ளணும். அடுப்பில் வச்சு ஸ்டீம் பண்ணுறத ஃபாயில் பேப்பராலே கவர் பண்ணணுமெண்டு இல்லை. இந்த பாலை மூடுறதுக்கு எடுக்கிற அந்த லிட்டை வந்து புடவையோண்டால் கவர் பண்ணிவிட்டு மூடினீங்கன்னு சொன்னால் அந்த வாட்டர் பபிள்ஸ் வட்டலாப்பத்துக்கு உள்ளுக்க விழாது. ஸோ அதுக்காக வேண்டி தான் இந்த மாதிரி கவர் பண்ணுறது. அண்ட் இப்போ இந்த பேக்கிங் ட்ரேயை அதை விட கொஞ்சம் பெரிய ட்ரேயில் வச்சுட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கொள்ளணும். இந்த தண்ணி சூடாகி வெப்பரேட் ஆகி அந்த ஆவியில் தான் வட்டலாப்பம் பேக் ஆக போகுது. ஸோ இது வந்து 200 டிகிரி செல்சியஸில் 40 மினிட்ஸ்க்கு பேக் பண்ணி எடுத்தீங்கன்னா சரி. இப்போ மற்றது ஒரு பெரிய பானையில் தண்ணி சேர்த்துக்கோங்க, காவாசிக்கு மாதிரி. உயரமாக என்ன சரி ஒன்று உள்ளுக்க வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த வட்டலாப்பம் போல வச்சுட்டு மூடி போட்டு 40 மினிட்ஸ்க்கு ஸ்டீம் பண்ணி எடுக்கணும். அவ்வளோதான். அவனில் வச்ச வட்டலாப்பமும் நல்லா வெந்து வந்திருக்குது. அதே மாதிரி நாங்கள் அடுப்பில் வச்சு ஸ்டீம் பண்ணதும் நல்லா வெந்திருக்குது. வட்டலாப்பத்தை பொறுத்த வரையில் சுட சுட சர்வ் பண்ணுறத விட ஒரு நாள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு சர்வ் பண்ணிங்கன்னா டேஸ்ட் நல்லாவே இருக்கும். ஸோ பார்த்திங்கன்னா விலங்கும் ஹோல்ஸ் எல்லாம் வந்து டெக்ஸ்டர் நல்லாவே வந்திக்குது. அதே மாதிரி கலரும் நல்லா டார்க்காக வந்திக்குது. ஃப்ளேவரும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு இந்த ரெசிபி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திக்குமே நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். இன்ஷால்லா இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோவில் உங்களைய சந்திக்கிறேன். அது வரைக்கும் டேக் கேர், பாய் அண்ட் அஸ்ஸலாமு அலைக்கும்.